ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரயில்கோல் சேனல். என்டிபிசி கிராஜுவேட் லெவல் சிபிடி 2 நல்ல ராஸ்கோர் வச்சிருக்க ஆஸ்பிரண்ட்ஸ் எல்லாருக்கும் கங்க்ராட்ஸ். நீங்கள் எல்லாம் 90% உங்கள் சக்ஸஸை நெருங்கிட்டீங்க. என்டிபிசியில் டைப்பிங் அண்ட் நான் டைப்பிங் போஸ்ட் ரெண்டுமே இருக்குது. டைப்பிங் போஸ்ட் எய்ம் பண்ணுறவங்க இப்போ இருந்தே எப்படி ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜிஸ் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ப்ரீவியஸ் என்டிபிசிக்கு ஆர்ஆர்பி ரிலீஸ் பண்ண டைப்பிங்கான நோட்டீஸ். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். டைப்பிங்க்கு மொத்தம் ரெண்டு லாங்குவேஜ் தான், இங்கிலீஷ் இல்லை ஹிந்தி, ரெண்டில் தான் டைப் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம இங்கிலீஷ் சூஸ் பண்ணி டைப் பண்ணோம் அப்படின்னா 300 வேர்ட்ஸ் டைப் பண்ண வேண்டியிருக்கும். அதுவே ஹிந்தி அப்படின்னா 250 வேர்ட்ஸ் பெர் மினிட், அதாவது 250 வேர்ட்ஸு 25 வேர்ட்ஸ் பெர் மினிட் வரும். ஹிந்தினா உங்களுக்கு 25 வேர்ட்ஸ் பெர் மினிட் தான். அதுவே இங்கிலீஷ்னால் நீங்கள் 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் டைப் பண்ணி ஆகணும். அதை தான் அந்த வேர்டிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓவரால் 10 மினிட்ஸுக்கு நம்மளுக்கு 300 வேர்ட்ஸு, 10 மினிட்ஸ்க்கு 250 வேர்ட்ஸு. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டே லாங்குவேஜ் இங்கிலீஷ், ஹிந்தி. நெக்ஸ்ட்டு அப்புறம் இந்த செஷனை பார்த்திங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டை 3 செஷனாக பிரிச்சிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங் ப்ராக்டிஸ் 1 மினிட் எக்ஸாமு, அதாவது ஒரு வார்ம் அப் டெஸ்ட் மாதிரி இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு பிரேக் ஒரு 30 செகண்ட்ஸ் விடுவாங்க. அது முடித்த உடனேவே 30 செகண்ட்ஸ் பிரேக் இருக்கும். மூணாவது மெயின் டைப்பிங் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதை தான் உங்களுக்கு மெயின் எக்ஸாமுக்கானதாக கன்சிடர் பண்ணி எவாலுவேட் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் முதல்ல இந்த 1 மினிட் ப்ராக்டிஸ் வார்ம் அப் டெஸ்ட்டு என்ன தான் நல்லா பண்ணியிருந்தாலும் சரி, நல்லா பண்ணாட்டியும் சரி, அதை ஒரு விஷயமாகவே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கன்சிடர் பண்ண போகிறது இந்த 10 மினிட்ஸ் எக்ஸாம் மட்டும்தான் எடுத்து உங்களுக்கு எவாலுவேட்டே பண்ணுவாங்க. அடுத்து 4th பாயிண்ட் பாருங்கள். 4th பாயிண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு கொடுத்துருக்க பேராகிராஃபை நீங்கள் டைப் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா 10 மினிட்ஸ் முன்னாடியே முடிச்சிட்டிங்க சப்போஸ் அப்படின்னா திரும்ப அதை ரீடைப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒன்ஸாவது கொடுத்துருக்க ஹோல் பேசேஜை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே என்ன தான் டிஸ்குவாலிஃபை தான். இங்கே பாருங்கள், ஹூ கம்ப்ளீட்டட் த பேசேஜ் கேன் ரீடைப். ஒன்ஸ் அவங்க கொடுத்துருக்க ஓவரால் பேசேஜ் மேலே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிறத அப்படி கீழே பார்த்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் டைப் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப முதல்லேருந்து நீங்கள் கீழேருந்து ஸ்க்ரோல் பண்ணியிருக்கிறத மேலே எடுத்து விட்டு திரும்ப ரீடைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஒன்ஸாவது ஓவரால் ஹோல் பேசேஜ் ஒன்ஸாவது நீங்கள் கண்டிப்பாக டைப் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைனாலே டேரெக்டாக டிஸ்குவாலிஃபை தான். அதையும் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா லாஸ்ட் என்டிபிசி டெஸ்ட்டில் நடந்த ட்விஸ்ட் என்னன்னு கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் பண்ணவங்களுக்கு ரீடைப்பே வரல. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஹோல் பேசேஜை ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப ரீடைப் வரும்னு நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரீடைப் வரல. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, செகண்டு ஷிஃப்ட்டு டைப்பிங் எக்ஸாம் நடந்தப்போ ரீடைப் வந்துருச்சு. இதில் என்ன குளறுபடி நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் முடிச்சு வெளியே வர்றவங்ககிட்ட ரிவ்யூ கேட்டாச்சு. ஒன்ஸ் தான் டைப்பிங் பண்ண முடியும், ரெண்டாவது நம்மளுக்கு வரவே இல்லை, கர்சர் மூவே ஆகலை அப்படின்ட்டாங்க. நம்மளும் அதை நம்பி நிறைய பேர் உட்காந்துட்டாங்க. தடவை பண்ணப்பவே பொறுமையாக பண்ணிடணும் அப்படின்னு. டக்குன்னு நிறைய பேருக்கு சார் செகண்ட் டைம் ரீடைப் வருது அப்படின்னோடனே எல்லாருமே விறுவிறுன்னு பதட்டத்திலேயே நிறைய தப்பாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க செகண்ட் டைம் டைப் பண்ணுறேன்ட்டு. அப்போ எரர் அதிகமாகி நிறைய பேர் இந்த இடத்துல ஃபெயிலும் ஆகிட்டாங்க. இந்த இடத்துல தான் போன தடவை ட்விஸ்ட்டு நடந்து நிறையா ஃபெயிலியர்ஸ் ஆனாங்க. கட் ஆஃப் டக்குன்னு டிகிரிஸும் ஆயிடுச்சு. ஸோ இது மூலிமா நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன் டைம் பேசேஜை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைப் பண்ணாலும் அதை பெர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக டைப் பண்ணிடுங்க. அதுதான் நம்மளுக்கு முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்கள், எரர்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக அந்த 10 மினிட்ஸ் நீங்கள் பண்ணுற எரர்ஸில் 5% மிஸ்டேக்ஸ் உங்களுக்கு இக்னோர் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் 5% வரைக்கும் மிஸ்டேக்ஸ் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய மிஸ்டேக்ஸை ஃபுல் மிஸ்டேக், ஹாஃப் மிஸ்டேக்ஸ் இப்படிலாம் பிரித்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் இம்ப்ரூவ் ஆகிட்டு அடுத்து நம்மளுக்கு 10 மினிட்ஸ் எக்ஸாம் போடுறப்ப இதை பற்றி பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம இங்கே நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, எஸ்எஸ்சிலாம் பொறுத்தளவு 35 வேர்ட்ஸ் பெர் மினிட் 35 வேர்ட்ஸ் பெர் மினிட் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஆர்ஆர்பியில் உங்களுக்கு 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் கம்மியான நம்மளுக்கு வேர்ட்ஸ் தான் இங்கே டைப் பண்ண போகிறோம். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, எஸ்எஸ்சியில் ரீடைப்பிங் உண்டு. அதாவது ரீடைப்பிங் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நான் அந்த மிஸ்டேக்ஸ்னே எடுத்துக்கோங்களேன். கேஇ அடுத்து 2 எஸ் போட்டேன் அப்படின்னா பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணி ஒரு எஸ்ஸை நான் டெலிட் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே நீங்கள் ஒரு தடவை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் பின்னாடி பேக் ஸ்பேஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒன்ஸ் இப்போ மிஸ்டேக்ஸுக்கு இஎஸ்எஸ்ன்னு கொடுத்துட்டீங்க, திரும்ப பேக் ஸ்பேஸ் பண்ணிங்கன்னா போகாது. அது மிஸ்டேக்காக தான் கவுண்டே ஆகும் அந்த வார்த்தையை. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே சொன்னது தான், ஒன் டைம் பண்ணுறதே பெர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக பண்ணணும். அதுக்காக தான் நான் சொல்ல வர்றது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகணும். எடுத்தவொடனே 10 மினிட்ஸ் டெஸ்ட் எடுத்து டெய்லி ப்ராக்டிஸ் போட்டு தள்ளணும் அப்படின்றது கிடையாது. நம்ம ஈஸியாகவே ப்ரொசீஜர் படி நீட்டாக போகிறதுக்கான வழிமுறைகளை நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், நம்மளுக்கு பேப்பரை கையில் கொடுத்து டைப் பண்ண சொல்ல போகிறதில்ல. மேலே ஸ்க்ரீனில் இங்கே ஒன்று கொடுத்துருக்க போகிறாங்க.
அதை அப்படியே பார்த்து கீழே டைப் பண்ண போகிறோம். நம்ம ஃபுல்லாக டைப் பண்ணும்போது கீழே ஒரு தடவை மட்டும் ஸ்க்ரோல் பண்ணி இழுத்து விட வேண்டியிருக்கும். அதை நம்ம பார்த்து டைப் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளோதான். மற்ற பெரிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயமே இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் இது கஷ்டமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலான்னு ரொம்ப அசால்ட்டாக விடுறவங்களுக்கும், ஓவராக இதை ஸ்ட்ரெஸ்டாக நினச்சி டெய்லி 10 மினிட்ஸ் டெஸ்ட் எடுத்து உட்காந்து ஒரு 5-6 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க தான் இதில் வெக்ஸ் ஆகி ஃபெயில் ஆகிறது. நம்ம எப்படி போக போகிறோம்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக பெர்ஃபெக்டான வேலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். நிறையா விஷயம் ஸ்கில் டெஸ்ட்டில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொன்றா சொல்கிறேன். நான் எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் அந்த டைப்பிங்கும் பாஸ் ஆகிருக்கேன். ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான ப்ரீவியஸ் ஸ்கில் டெஸ்ட், அதாவது 2019 நோட்டிஃபிகேஷன் போட்டு இப்போது 3 இயர்ஸ் பேக் நம்ம எங்களுக்கு வச்ச ஸ்கில் டெஸ்ட்டும் சரி, அதுவும் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோட வே ஆஃப் ப்ராக்டிஸ் அண்டு நான் ப்ராக்டிஸ் பண்ண சாஃப்ட்வேர்ஸ் என்னெல்லாம்னு இப்போ சொல்கிறேன். நான் டைப்பிங்க்கு அப்படின்னு யூஸ் பண்ண சாஃப்ட்வேர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, சோனி டைப்பிங் டுட்டோர். இது ஃப்ரீலி அவைலபிள் இன் நெட்டு தான். ஸோ ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்டிபிசிக்கு எஸ்எஸ்சிக்குலாம் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதில் என்டிபிசியை சூஸ் பண்ணி நம்ம 1 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்னு எந்த டெஸ்ட்னாலும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து நான் யூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேர். இது பெய்டு தான், ஆனால் எக்ஸாம் இன்டர்ஃபேஸ் அண்ட் ரிப்போர்ட் அப்படின்றது பெர்ஃபெக்டாக கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நார்த்தில் ஒருத்தர் தான் வச்சுருக்காரு. மினிமம் ரேட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா 7 டேஸ்க்கு 100 ருபீஸ், அப்புறம் மந்த்லிக்கு 250, 1 மந்த்துக்கு 250 ருபீஸ் இப்படி தான் இருந்துச்சு. நான் மந்த்லி பேக்கேஜ் வாங்கி தான் யூஸ் பண்ணேன். நான் நம்ம டெலகிராம் குரூப்பில் கூட அவரோட வாட்ஸ்அப் நம்பர் ஷேர் பண்ணுறேன். விசாரிச்சுட்டு பேசிட்டு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் ஏற்கனவே லாஸ்ட் என்டிபிசி பை பண்ணதுனால அவரோட நம்பர் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ இப்போவும் வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். அது ட்ரையல் வெர்ஷனை யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் வாங்கிக்கலான்னு சொல்லி பிளான் டீட்டெயில்ஸ் கூட எனக்கு இப்போ அனுப்பி விட்டாங்க. ஸோ அதுவும் வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன 2 சாஃப்ட்வேர் போக இந்த கேமுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த கேம் பேர் பார்த்தீங்கன்னா nitrotype.com. அந்த மேலே URL இருக்குது பார்த்துக்கோங்க. nitrotype.com டைப்பிங் ரேஸ்னு நெட்டில் கொடுத்தீங்கனாலே வந்துடும். இதை நம்ம கம்ப்யூட்டர் கூட போட்டி போட்டும் விளையாடலாம். தெரியாதவங்க நிறைய பேர் வருவாங்க, அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்கள் கூட காம்படேட் பண்ணுற ஆஸ்பிரண்ட்ஸ் இல்லை கூட படிக்கிறவங்க டைப்பிங் பண்ணுறவங்களையே நீங்கள் இந்த கேமுக்கு இன்வைட் பண்ணி கோடு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பே பண்ணுற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ அதை ரன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நான் இப்போ கீழே டைப் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம டைப் பண்ண அந்த யூன்னு போட்டிருக்கதான் நம்ம காரு அப்படியே மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கும். இது எந்த மினிட்ஸ்க்கான எக்ஸாம்னாலும் நம்ம வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் நான் வச்சுக்கிட்டேன்னா கீழே டைப் பண்ண எரர் இல்லாமல் நம்ம டைப் பண்ணோம்னா ஸ்பீடாக மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம மற்றவங்களோட கம்பீட் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு ரேஸ் லேண்ட ஃபீலும் இருக்கும். அதே டைமில் நீங்கள் டைப்பிங்கும் லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேர் 2 அது போக இந்த டைப்பிங் கேம் இதெல்லாம் எப்போ எந்தெந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணால் பெர்ஃபெக்டாக இருக்கும்னு நான் அடுத்து சொல்கிறேன். நமக்கு டைப்பிங் எக்ஸாம் அப்படின்றது வைக்கிறதுக்கு மினிமம் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருந்து 2 மந்த்ஸ் ஆகுது குறைஞ்சது ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்ததுமே 10 மினிட்ஸ் டெஸ்ட்டு போடுறது பண்ணவே கூடாது. அடுத்து இன்னொரு விஷயம், டைப்பிங் கிளாஸ் போய் அங்கே உள்ள டைப் ரைட்டிங் மிஷினில் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றது அதுவுமே செய்யக்கூடாது. அதை தான் இங்கே போட்டு இன்ட்டு மார்க் கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு டெஸ்ட்டு வைக்க போகிறது கம்ப்யூட்டரில் தான். அதுவுமே கீபோர்டு டைப்பிங் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்க போகுது. கீபோர்டு டைப்பிங் தான் அங்கே பண்ண வைப்பாங்க. அது கம்பல்சரியாக தெரியும். டைப் ரைட்டிங் மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிங்கரிங் பழகிறது, அப்புறம் கீ ப்ரெஸ் பண்ணுறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் பர்சனல் கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு எரர் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கீயை நீங்கள் 3 தடவை ப்ரெஸ் பண்ணுவீங்க, எல்லாமே டிஃபிகல்ட் ஆகும். ஸோ அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், டைப் ரைட்டிங் மிஷினில் டைப்பிங் கிளாஸ் போய் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சே 4 பேர் டைப்பிங் கிளாஸ் போன தடவை போனாங்க இந்த டைப்பிங் எக்ஸாமுக்காக. அதில் 3 பேர் ஃபெயிலு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நார்மல் கீபோர்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அந்த கீபோர்டை வேணால் நீங்கள் மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணுங்க பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃப்ரெண்டுமே டைப்பிங் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஒரு 3 பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் ஒரு கீபோர்டை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னொருத்தர்கிட்ட கீபோர்டை மாற்றி கொடுங்க. அப்படி 3 பேர் ரொட்டேட் பண்ணி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஹார்ட் கீ ப்ராக்டிஸும் கிடைக்கும், ஒரு மீடியம் லெவல் கீயும் ப்ராக்டிஸ் கிடைக்கும், அப்புறம் ஈஸியான கீ ப்ராக்டிஸும் கிடைக்கும். நம்மளுக்கு கீ டிப்ரெஷன் தான் முக்கியம். அந்த கீபோர்டில் உள்ள கீ டிப்ரெஷன். ஒரு சில இடத்துல நீங்கள் ஹார்ட் கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சாஃப்ட் கீஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதில் டிஃபிகல்ட்டி தெரியும். அதில் மாதிரி நீங்கள் 3 கீஸ்க்குமே அடாப்ட் ஆகிட்டீங்க வச்சுக்கோங்களேன், எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே டைப்பிங் எக்ஸாம் நீங்கள் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் கீபோர்டில். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக டைப் ரைட்டிங் கிளாஸ் போயிடாதீங்க, டைப் ரைட்டிங் மிஷினில் ப்ராக்டிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கீபோர்டில் இப்படி 3 ரோ ஆஃப் லெட்டர்ஸ் இருக்கும், நம்பர்ஸ்லாம் இருக்கும்.
இதில் கண்டிப்பாக அந்த லெஃப்ட் ஹேண்டை ஃபிங்கரிங் படி இங்கே தான் யூஸ் பண்ணணும், இந்த விரலை வச்சு இங்கே உள்ள லெட்டர் தான் டைப் பண்ணணும், ரைட் ஹேண்டில் இந்த ஃபிங்கரை தம்பு வச்சு தான் இங்கே டைப் பண்ணணும் அப்படின்றதான் கிடையாது. இங்கே ஃபிங்கரிங் அப்படின்றது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது. நம்மளுக்கு தேவை என்னென்னா 10 மினிட்ஸில் 30 வேர்ட்ஸ் பெர் மினிட்டு டைப் பண்ணியிருக்கோமா அப்படின்றது மட்டும்தான் முக்கியம். ஹோல் பேசேஜ் ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலும் ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமா அப்படின்றதான் நம்மளுக்கு மேட்ரு. என் ஃப்ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே ஒருத்தலாம் 2 விரல் தான் யூஸ் பண்ணுவான். 2 விரலை வச்சு இங்கிட்ட அடிப்பான், இங்கிட்டும் அடிப்பான். அதை வச்சு அடித்து அவனுமே 9 மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கான் அந்த 10 மினிட்ஸ் எக்ஸாமை. நான் எப்படி பண்ணுவேன்னா, எனக்கு லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணுறதே மொத்தம் ஒரு 5 லெட்டருக்கு தான் அந்த பக்கத்தில் உள்ளதுக்கு யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே ரைட் ஹேண்டில் டைப் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படியுமே என்னால் 8 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸில் டைப் பண்ண முடிஞ்சது. அதனால தான் நான் சொல்ல வரது என்னென்னா, நீங்கள் முதல்லேருந்தே கிராஜுவலாக ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப எப்படி செட் ஆகுதோ அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு டைமிங் பிரச்சனையாக வரக்கூடாது. இன்னொன்று அக்யூரசி இம்பார்ட்டண்ட், அவ்வளோதான். அதுக்கு நம்ம எந்தெந்த டைமில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுன்றது தான் முக்கியம். இந்த டைப்பிங் எக்ஸாமை பொறுத்தவரை நிறையா பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, டேரெக்டாகவே 10 மினிட்ஸ் டெஸ்ட் எடுக்க வேண்டியது ஒரு சாஃப்ட்வேரில். அதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து அப்புறம் வரலையேன்னு வெக்ஸ் ஆகி உட்கார வேண்டியது. அந்த வெக்ஸ் ஆகி உட்கார நேரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா, சிலர்லாம் பார்த்திங்கன்னா NTPC CBT 2 அண்டர் கிராஜுவேட்டுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அப்புறம் SSC ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, குரூப் டி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது எல்லாமே இந்த இடத்துல அடி வாங்கிடும். ஸோ அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், நம்ம எடுத்த உடனே இந்த டைப்பிங் சாஃப்ட்வேரை எடுத்து டெஸ்ட் எடுத்து போடாதீங்கன்னு. நம்ம இப்போ என்னென்ன வீக்கில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃப்ரீயாக கூல் மைண்டடாக கிராஜுவலாக நம்ம போனோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் டைப்பிங் கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 1 வீக் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, டெய்லி 1 ஹவர் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணாலே போதுமானது. 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி, நான் இப்போ ஸ்க்ரீனில் ஒரு டிஸ்பிளே கொடுக்குறேன் உங்களுக்கு, காமன் வேர்ட்ஸ்னு. அந்த காமன் வேர்ட்ஸை மட்டும் டெய்லி 1 ஹவர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த காமன் வேர்ட்ஸை நான் இப்போ டிஸ்பிளே போடுறேன். நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இந்த 100 வேர்ட். இந்த 100 வேர்ட்ஸையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லி டைப் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு 1 வீக் நீங்கள் பண்ண வேண்டியது, இதை ஒரு நாளைக்கு ட்வைஸ் டைப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் இதை 2 to 3 டேஸ் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோடனே நீங்கள் 4th டே உங்களுக்கே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வர நீங்கள் இதுக்கான அக்யூரஸியை விடவே கூடாது. இந்த வேர்டிங்ஸ் வந்து உங்களுக்கு மிஸ்டேக்கே இல்லாமல் வந்துச்சுன்னாலே நீங்கள் டைப்பிங் கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இந்த 100 வேர்டில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக உங்களுக்கு பேசேஜில் 50 வேர்டாவது திரும்ப வர்ற மாதிரி இருக்கும். அதனால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் இது எல்லாமே நான் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு 1 வீக் இதில் ஸ்ட்ராங் பண்ணாலே உங்களுக்கு வெற்றி உறுதி அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு 1 வீக்லேயே நீங்கள் இது பண்ணது போக என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா, FB, இன்ஸ்டா, வாட்ஸ்அப் இது எது யூஸ் பண்ணாலும் சரி, ஏன் டெலகிராமே வச்சுக்கோங்களேன், யூஸ் பண்ணாலும் அதை எல்லாமே பிசியில் கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கீபோர்டை கனெக்ட் பண்ணி நீங்கள் எந்தெந்த டவுட்டு சேட்டு எது பண்ணணும்னாலுமே அதிலே டைப் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு அப்படியே மைண்டில் எந்தெந்த எழுத்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றது புரிய வரும். அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த ஒரு எஃபிஷியன்சியும் கிடைக்கும், ஸ்பீடும் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் 1 வீக் பார்த்தீங்கன்னா FB, இன்ஸ்டா, டெலகிராம் எல்லாமே கீபோர்டு யூஸ் பண்ணி பர்சனல் கம்ப்யூட்டரில் சேட் பண்ணியிருப்பீங்க. இல்லை லேப்டாப்பில் கனெக்ட் பண்ண முடிஞ்சால் கூட கீபோர்டை கனெக்ட் பண்ணி சேட் பண்ணிக்கோங்க. ஆனால் லேப்டாப் கீஸ் யூஸ் பண்ணக்கூடாது, கீபோர்டு கீ தான் யூஸ் பண்ணி பண்ணணும். அப்படி பண்ணிடுவீங்க 1 வீக். அது போக காமன் வேர்ட்ஸும் டைப் பண்ணிடுவீங்க. அடுத்து செகண்ட் வீக் நீங்கள் பண்ண வேண்டியது, செகண்ட் வீக் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் டெய்லி 3 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிடணும். டெய்லி 3 ஹவர்ஸ் டைப்பிங்க்கு கண்டிப்பாக ஒதுக்கிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு புக் எடுங்க. ஒரு புக் எடுத்து அதில் அதை எடுத்து வச்சு 1 பேஜில் கொடுத்துருக்கிறத அப்படியே டைப் பண்ணிகிட்டே வர வேண்டியது தான். இதை பண்ணிகிட்டே இருங்க. அது தப்பு இருந்துச்சுன்னா திரும்ப டைப் பண்ணுங்கள். மினிமம் எரர்ஸ் வர்ற வரைக்குமே நீங்கள் அதை டைப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நீங்கள் பண்ண வேண்டியது. நெக்ஸ்ட்டு தேர்ட் வீக்கில் நீங்கள் பண்ண வேண்டியது டெய்லி 4 ஹவர்ஸ் ஒதுக்கிக்கோங்க. இந்த 4 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது டைப்பிங் எதுக்காகன்னா, நீங்கள் இந்த இன்ட்ரோ டைப்பிங் கேம் ரேஸ் நான் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, நிட்ரோ டைப்பிங் கேம் ரேஸ், அந்த கேம் ரேஸை இந்த நேரத்தில் விளையாட ஆரம்பிங்க. இந்த தேர்ட் வீக்கில் நீங்கள் விளையாட ஆரம்பிக்கும் போது மற்ற ஆஸ்பிரன்ஸையுமே நீங்கள் ஜாயின் பண்ணி விளையாடுங்க. 2 பேரோட நீங்கள் மியூச்சுவலாக இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுறப்ப இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கே தெரியாமல் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் டைப்பிங் ஸ்கில் இது மூலியமாக இப்போ நீங்கள் பண்ணது வரைக்கும் மூலியமாகவே எஃபிஷியன்சியாகவும் அக்யூரேட்டாகவும் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் அந்த நைட்ரோ ரேஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தப்பாக டைப் பண்ணிங்கனாலாம் மூவ் ஆகாது. நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிங்கன்னா தான் அதை ஸ்பீடு கொடுத்து மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த 4 ஹவர்ஸ் நான் ஒதுக்க சொன்னதில் 1 ஹவர் நைட்ரோ ரேஸ் விளையாண்டாலும் சரி, மீதி 3 ஹவர்ஸ் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த இடத்துல தான் சோனி டைப்பிங் டியூட்டர் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. அதுலேயுமே நீங்கள்
2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் டெஸ்ட் வரைக்கும் மட்டும்தான் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். 4th வீக் தான் நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறீங்க. 4th வீக் தான் என்ன பண்ண போகிறீங்க, 10 மினிட்ஸ் டெஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறீங்க. இப்படி கிராஜுவலாக போகிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு 3 வீக்ஸ்லேயே நிறைய அடி வாங்கியிருப்பீங்க, நிறைய லேர்ன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கே எஃபிஷியன்சியும் உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா ரேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக போட்டால் தான் வண்டியே மூவ் ஆகிற மாதிரி இருக்குமா. அதில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்ததுனால அந்த 10 மினிட்ஸ் டெஸ்ட் ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு வெக்ஸே ஆகாது, நீங்கள் நீட்டாக போட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கிராஜுவலாக இப்போ நம்ம போனதுனால நம்மளுக்கு சக்ஸஸும் ஈஸியாகவே கிடைக்கும். போக போக மிஸ்டேக்ஸும் உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணிகிட்டே இருப்பீங்க. 2 to 3 days சோனி டைப்பிங் டியூட்டர் சாஃப்ட்வேரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த நேரம் வேணால் நீங்கள் ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேர் வாங்கிக்கோங்க. அது இந்த நேரத்தில் நீங்கள் 1 month வாங்கினீங்கன்னா ஒர்த்தாகவும் இருக்கும். எக்ஸாமுக்கு முன்னாடி டேட் வரைக்கும் இது அவைலபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு 2 months அப்புறம் தான் டைப்பிங் எக்ஸாம் வரப்போகுது. இதுலேயே உங்களுக்கு பர்சன்டைலு வித் பாஸ் ஆர் ஃபெயில் என்னன்றதை டீட்டெயில் ரிப்போர்ட்டும் கிடச்சிரும். இந்த மெத்தடாலஜி படி நீங்கள் போனீங்க அப்படின்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த 4th வீக் அப்புறமே நீங்கள் டெய்லியுமே 10 மினிட்ஸ் டெஸ்ட்டு, நிட்ரோ டைப்பிங் ரேஸு, அப்புறம் சோனி டைப்பிங் டியூட்டர், இதை 3ஐயுமே ஒன்று போல் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. பெர்ஃபெக்டாக இருக்கும். அது போக நீங்கள் இந்த புக்கை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கெயின் 2nd வீக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக காமன் வேர்ட்ஸை நீங்கள் டைப் பண்ணுறீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபிங்கருக்கு மட்டும்தான் வேலை, கைக்கு மட்டும்தான் வேலை. அப்புறம் 2nd வீக் வர்றப்ப புக்கை பார்த்து டைப் பண்ணுறீங்க. அப்போது ஒன்றை உள்வாங்கி இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுறப்ப இதுவுமே உங்களுக்கு கிராஜுவலாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க்கும் சேர்ந்து வரும். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும்னா டைப்பிங் ஸ்பீடு வந்து கம்மியாகும். ஆனால் அதை நீங்கள் இந்த ரேஸ்னு வர்றப்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வர்றப்ப நீங்கள் டைப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த இடத்துல நீங்கள் வேர்டையும் பார்க்கணும், டைப்பும் பண்ணணும், வண்டியும் மூவ் ஆகணும், இது எல்லாமே பார்ப்பீங்க. இந்த இடத்துலையே உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த 10 மினிட்ஸ் டெஸ்ட்டு போடுறப்பெல்லாம் ஒரு மேட்ராகவே தெரியாது. இந்த மெத்தடாலஜி தான் நான் ஃபாலோ பண்ணேன். அப்புறம் இந்த 1 month பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 month நான் டைப்பிங் எக்ஸாம் 2 month இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதே டைம் மாதிரி தான் இருந்தது கிட்டத்தட்ட. அந்த ஃபஸ்ட்டு 1 month நான் என்ன பண்ணேன்னா காம் அண்ட் கம்போஸ்ட் பிளேஸில் உட்காந்து தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். டைப்பிங் அப்படி நம்மளுக்கு கிளியர் ஆகிட்டு வந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு மந்த் எண்ட்லேயே நம்ம வந்து 10 மினிட்ஸ் டெஸ்ட்டை கிளியர் பண்ணுற மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு டவுட் வந்துருச்சு. ஒரு வேளை நம்ம டிஸ்டர்ப்டு பிளேஸில் உட்கார வச்சு எழுத வச்சா என்ன பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு என்விரான்மெண்ட் நம்மளுக்கு டிஸ்டர்ப்டாகவும் ஒரு ஹார்ட் கீயாகவும் கொடுத்து நம்ம ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடக்கூடாது, பக்கத்தில் உள்ளவங்க டிஸ்டர்பன்ஸ் இருந்துடக்கூடாது அப்படின்லாம் யோசித்தேன். அதனாலே நான் என்ன பண்ணேன்னா 2nd monthலேருந்து ஒரு டிஸ்டர்ப்டு பிளேஸில் உட்காந்து நான் டைப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லேப்டாப் எடுத்துகிட்டு கீபோர்டு அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு வீட்டில் ஹாலில் உட்காந்துட்டேன். அப்போ வீட்டில் உள்ளவங்களும் பேசுவாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த விஷயமும் காதில் விழும். அந்த நேரத்தில் நான் டைப்பிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படிங்கும்போது இது எல்லாமே கவர் பண்ணி நம்மளால் கிளியர் பண்ண முடியுதான்னு பார்த்தேன். அதுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணி போக அப்படியும் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் நான் ரூம்லேயே தனியாக இருந்து அந்த பிளேஸ் காமாக இருந்துச்சுனாலும் சைடில் நான் பாட்டுக்கு பாட்டை ஓட விட்டுட்டு அதுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ எந்த என்விரான்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டைப்பிங் எக்ஸாம் போனால் உறுதியாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா நான் 3 டைப் ஆஃப் கீபோர்ட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், மீடியம், ஹார்டு, ஈஸின்னு. அப்புறம் எந்த டிஸ்டர்ப்டு என்விரான்மெண்ட்டாக இருந்தாலும் நம்மளால் டைப் பண்ண முடியும்னு போனேன். அங்கே எனக்கு நடந்த விஷயமும் அப்படி தான் இருந்துச்சு. நம்ம நேரத்துக்கு இன்விஜிலேட்டர் 2 பேர் பின்னாடி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து நின்றுட்டு அவங்க எப்போ எக்ஸாம் முடியும், அடுத்து எங்கே போகலாம், என்ன சாப்பிட்லான்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எனக்கு காதில் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த இடத்துல டிஸ்டர்ப்டே ஆகலை. ரீசன் நம்ம தான் அதுக்கு மேலே டிஸ்டர்பன்ஸை பார்த்துட்டு வந்தாச்சே. அதனால் என்னால் ஈஸியாக இங்கே எக்ஸாம் பண்ண முடிஞ்சது. எக்ஸாம் முடிச்சுட்டு பக்கத்தில் உள்ளவர் என்கிட்ட கேட்குறாரு, எப்படி எக்ஸாம் பண்ணீங்க, நம்மளுக்கு பக்கத்தில் இப்படி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு நிப்பாட்ட சொல்லவும் முடியலை, இது தெரிய வேண்டாமா, 10 நிமிஷம் எக்ஸாம், மெயினான எக்ஸாம் அப்படி இப்படின்னு. நான் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சு தான் நான் முதல்ல டிஸ்டர்ப்டு என்விரான்மெண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்றத அவங்களுக்கு சொன்னேன். ஸோ அதனால தான் நான் இந்த மெத்தடாலஜி, இந்த அடாப்ட் பண்ணுற என்விரான்மெண்ட் எல்லாத்தையுமே நான் திரும்ப சொல்கிறது. நீங்கள் இது எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இது போக உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு கைடன்ஸ் நானும் டெலகிராமில் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு ஒரு எரர், ஃபுல் மிஸ்டேக் தெரியலை, இல்லை இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த இடத்துல எனக்கு இந்த டெஸ்ட் வரல அப்படின்னா அது எல்லாமே நம்ம டெலகிராமில் கண்டிப்பாக குரூப் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் சேட் பண்ண தான் போகிறோம். ஃபஸ்ட்டு ஈஸியான வேர்ட்ஸு, கீவேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு 10 மினிட்ஸ் டெஸ்ட்டில் 4th வீக்கில் நீங்கள் நார்மல் டெஸ்ட்டில் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் போக உங்களுக்கு கொடுத்துருக்க டெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், நம்பர்ஸ் யூஸ் பண்ணி வர்றது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதுவுமே நீங்கள் போக பண்ணிடுவீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பண்ண அந்த 100 காமன் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வர்றப்போ நீங்களே உங்களுக்கே தெரியாது, நீங்கள் வேகமாக டைப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க இந்த மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணுறப்ப. இதுதான் நான் ஃபாலோ பண்ண ப்ரொசீஜர்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேருக்கான டிஸ்பிளே பேஜ். இப்படி தான் எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கான ரிப்போர்ட்டு நம்ம எக்ஸாம் முடித்தோடனே இந்த டெஸ்ட்டு முடித்தோடனே நம்மளுக்கு ரிப்போர்ட் இப்படி தான் பப்ளிஷ் ஆகும். இதிலே ஃபுல் மிஸ்டேக் எத்தனை, ஹாஃப் மிஸ்டேக் எத்தனை, என்னென்ன மிஸ்டேக்லாம் நம்ம விட்டுருக்கோமோ அது ஹைலைட்டட் வேர்ட்ஸில் நீட்டாக கொடுத்துருவாங்க. சோனி டைப்பிங் டியூட்டர்லேயும் இதே மாதிரி இருக்கும் ரிப்போர்ட்டு. ஆனால் எனக்கு எக்ஸாமில் இதே சேம் இன்டர்ஃபேஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனாலே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேர். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த 2 சாஃப்ட்வேருக்கான லிங்க்கு, சோனி டைப்பிங் டியூட்டர் அப்புறம் இந்த ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேர் 2க்குமான லிங்க்கு, அது போக நைட்ரோ ரேஸ் நான் சொன்ன லிங்க்கு, இது 3ஐயுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். அதுபோக இந்த ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேருக்கான ஃபோன் நம்பர் நான் சொல்லியிருந்தேன். ஒருத்தரோட நம்பரு அதில் தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும்னு, அவரோட நம்பரும் நான் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து நான் நம்ம டெலகிராம் குரூப்பில் ப்ரொவைட் பண்ணுறேன். டெலகிராம் சேட் குரூப்பில் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நான் டெலகிராம் சேட் ஆர் டிஸ்கஷன் குரூப் நம்மளுக்கு உள்ளதில் அவங்களோட நம்பரும் கொடுக்குறேன். அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஐடி மாதிரி அனுப்புவாங்க. அந்த ஐடியை போட்டு நம்ம இந்த டைப்பிங் சாஃப்ட்வேர், ஸ்பீடோ டைப்பிங் சாஃப்ட்வேரை அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லெட்ஸ் ட்ராக் அண்ட் கிராக். ஃபார் மோர் வீடியோஸ், லைக், share and subscribe to our Rail Gold channel.